க்ளீன் பண்ணியாச்சு. ஐயோ நுழைஞ்சிருச்சு பாருங்க. இந்த ஈச்ச மரத்தை அந்த இது வரைக்கும் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. சும்மா ஒரு குரோட்டன்ஸ் இருக்குது, அதில் ஃபுல்லாக லைட்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. எப்படி காய்ச்சிருக்குது பாருங்களா. சின்ன மரமாக இருக்குது, இப்படி கையில் எட்டுனா வந்து பறிச்சிடலாம் போல் இருக்கு அப்படி. ஹாய் ஹலோ வணக்கம் மகளே. இந்த விலாக் வந்து ஒரு 10 நிமிஷத்து விலாக் தான். இப்போ ஃப்ளோரிடாவில் இருக்கோம். நாங்கள் வந்து ஒரு பீச்சுக்கு போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம ஸ்டே பண்ணிகிட்ருக்கிறதுலேருந்து ஆப்போசிட்டில் ஒரு 3 மினிட்ஸ்லேயே ஒரு பீச் இருக்குது, அதுக்கு தான் போகிறோம். சரி அப்படியே உங்களுக்கு வந்து நான் எங்கே ஸ்டே பண்ணியிருக்கேன் அப்படி காட்டலான்னு நினச்சேன். அதுதான் இந்த விலாகு. வாங்க விலாக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றிகள். ஒருவேளை இதுதான் உங்களோட ஃபஸ்ட்டு வீடியோ நம்ம சேனல்னா வெல்கம் டு தமிழ் விலாக். என் பேர் தமிழனங்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீட்டில் தான் நம்ம ஸ்டே பண்ணியிருக்கோம். இது பாருங்கள், இதுதான் அந்த ஏரியா. ஓகேவா, லொக்காலிட்டி. முன்னாடி வந்து தம்பி நடந்து போயிட்டுருக்கான் அவங்க அப்பாவோட. இந்த பில்டிங் இருக்கு இல்லையா, இதை கிராஸ் பண்ணோன்னா அந்த பக்கம் வந்து கடல் இருக்குது. அவ்வளோதான். இது வந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸு. இதுதான் வந்து அந்த வே. ரொம்ப லைட்டிங் அப்படி இருக்குது, அதனால அப்படி காட்டுறேன். சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்குது இங்கே கிளைமேட். ஆக்சுவலாக மினசோட்டாவில் பார்த்தீங்கன்னா இந்த டைமுக்கு அங்கே வந்து நல்ல ஸ்னோ, ஒரு பெரிய ஸ்னோ ஸ்டார்ம் வந்து வந்திருக்கு இந்த தடவை. ராக்கி மவுண்டன்ஸில் நிறைய அந்த டென்னசி ஒஹாயோ வரைக்குமே ப்ளோ இருக்குன்னு போட்டிருந்தாங்க. கரெக்டாக நாங்கள் வந்து அதுலேருந்து எஸ்கேப் ஆகி இப்போ வந்து இங்கே வந்திருக்கோம். சும்மா அப்படியே சரி இன்றைக்கி வந்து ஈவினிங் வாக் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். ஹாய், பார்த்தீங்களா என்னோட நிழல் தான் அது. இப்போ அந்த பில்டிங் கிராஸ் பண்ணி நம்ம போனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், ரொம்ப சின்னதாக தான் இருக்குது இந்த ஊரில் தென்னை மரம்லாம். ஆனால் அழகுக்காக தான் வச்சுருக்காங்க. இவங்க ஒன்றும் அதெல்லாம் வந்து சாப்பிட்ற மாதிரி தெரியல. இந்த ஊரில் வாசலில் கொலையாக தென்னை மரத்துலேருந்து காயெல்லாம் கழித்து குப்பைக்கு அள்ளி போட்டு வச்சுருக்காங்க. டேய், நாங்களாம் வந்து தேங்காய் சாப்பிடுவோண்டா, தேங்காய் எவ்வளோ ரேட்டு தெரியுமாடா அப்படின்னு மனசெல்லாம் கொதிக்குது. அவ்வளோ இருக்குது. நம்ம வீட்டுக்கிட்டே வந்து இந்த மாதிரி போட்டிருந்தாங்க. நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் அதை அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். நம்ம வீட்டுக்கிட்டே கொலையாக காய்ச்சிருக்கு, அப்படியே கழித்து குப்பையில் அள்ளி போட்டு வச்சுருக்காங்க. மேபி அதெல்லாம் ஃபீடிங் இல்லைன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் வந்து மேபி ஹைப்ரிட்டாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். உங்களை யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட்டில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுங்கள். இதுதான் வந்து நம்ம வீட்டோட என்ட்ரன்ஸுங்க. இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு மாமரம் வச்சுருக்காங்க. இது வந்து இதெல்லாம் நம்ம மினசோட்டாவில் பார்க்கக்கூட முடியாது. ஆப்வியஸ்லி அது ஸ்னோ ஏரியா இல்லையா, ஸ்னோ ஜோன். சூப்பராக இருந்தது. லான்லாம் சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. மேபி இந்த ஹோல் இதே வந்து இது வந்து நம்ம எடுக்கிற லொக்கேஷன் வந்து வெஸ்ட் பாம் பீச், ஃப்ளோரிடாங்க. ஓகேவா. நாங்கள் நைட்டு தான் வந்தோம். ஸோ காலைல எழுந்து வந்து பார்த்தா இங்கே இந்த தென்னை மரத்துலலாம் கொலையாக காய்ச்சிருந்தது. அங்கே அந்த நம்ம சொல்லுவோம்ல கொன்னை மரம்னு, இந்த சுந்தர்பன் காடுகள்லாம் இருக்கும் நிறையா, அந்த அலையாத்தி காடுலாம் சொல்லுவோம்ல, உப்பு காற்றுலே இருக்கும். அந்த மரம்லாமும் நிறைய இருந்தது இங்கே. இங்கே பாருங்களேன் எப்படி காய்ச்சிருக்கு பாருங்களேன். ஆனால் இதெல்லாம் இவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க போல் இருக்குது. ஏன்னா வந்து தேங்காயெல்லாம் கழித்து குப்பையாக போட்டு வச்சுருந்தாங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போது வா, கம் ஆன் லெட்ஸ் கோ அண்ட் சீ கோகோனட். இங்கே பாருங்கள், இவ்வளோ எப்படி தேங்காய் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த மாதிரி இது வந்து இந்த மட்டையெல்லாம் கழிப்போம்ல, அந்த மாதிரி கழித்து வீடு போட்டிருக்காங்க. அங்கே போட்டிருக்காங்க, அந்த இடத்துல போட்டிருக்காங்க. அந்த மாதிரி இங்கெல்லாம் மட்டையை கழிச்சு போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள் எப்படி காய்ச்சிருக்குது பாருங்களா. சின்ன மரமாக இருக்குது, இப்படி கையில் எட்டுனா வந்து பறிச்சிடலாம் போல் இருக்கு அப்படி இருக்குது. Yeah, do you see that? That's a house. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு செவ்வழனி மரம் இருக்குது. இருங்க அங்கே வா. இப்போ நாங்கள் அந்த செவ்வழனி மரம் காட்டுறதுக்காக வந்துட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், வாசலில் ஒரு நாய் வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு ஈச்ச மரம், 2 ஈச்ச மரம் இருக்குது. அதில் வாசலில் வந்து நாய் வச்சுருக்காங்க, டெக்கரேஷன் மாதிரி. இதுதான் அந்த செவ்வழனி மரம். இங்கே பாருங்களேன், நல்லா காய்ச்சிருக்கு. அதையும் எப்படி கழித்து கீழே செவ்வழனியெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள்.
ஒரே ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. ஐயோ சூப்பராக இருக்குது காய், அதை போய் கீழே போட்டு வச்சுருக்காங்களே அப்படின்னு ஒரே ஆதங்கம் தாங்கலை. சரி வாங்க இப்போ நம்ம பீச்சுக்கு போகலாம். இங்கே வந்து ஒரு பாத்வே மாதிரி இருக்குங்க, அதுலலாம் நம்ம இப்போ நடந்து வந்து பீச்சுக்கு போயிட்டுருக்கோம். இப்போ இந்த பாத்வே இருக்கு இல்லையா, இதோட கடைசியில் அந்த எண்டில் தான் வந்து கடல் இருக்குங்க. ஒரு மிஞ்சி போனால் ஒரு 300 மீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். அது அவ்வளோ தூரம் கூட இருக்காது. ஆனால் 2 பக்கமும் அழகாக நம்ம ஊர் அரளி செடி அதெல்லாம் வச்சுருந்தாங்க. இது பாருங்கள், இது வந்து பக்கத்தில் இருக்கிறதுலாம் அந்த கொன்னை மரம்னு சொல்லுவோம்ல, அதுதான் நினைக்கிறேன். உங்களுக்கு யாருக்காவது இந்த மரம் பேர் கரெக்டாக தெரிஞ்சால் போடுங்க. கொன்னை மரம்னு நினைக்கிறேன் நான். இது வந்து நம்மளோட அந்த அலையாத்தி காடு, அதாவது இந்த சதுப்பு நில காடுகள்னு சொல்லுவோம்ல, சுந்தர்பன் ஃபாரஸ்ட், அங்கே இருக்கிற மரம் மாதிரியே இருக்குது. நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேடந்தாங்கல் ஏரியா கிட்டே நமக்கு ஒரு காடு இருக்குல்ல, அதே மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் கொடுத்துச்சுங்க. அது இந்த இடம் நல்லா இருந்தது. இந்த எண்டில் பாருங்கள் தண்ணி தெரியுது நடுப்புற. அனு வந்து அவங்க அப்பா கூடயும் அவனோட இக்கா மாமா கூடயும் நடந்து போயிட்டுருக்கான். இதுதான் பீச்சு, இதுதான் பீச்சு. இதுதான் வந்து நம்ம வந்த பாதை. அங்கேருந்து வந்தவொடனே நீட்டாக ஒரு பாதை. இதுதான் பீச்சுக்கு வந்தாச்சு. 2 பக்கமும் எப்படி காடு இருக்குது பாருங்கள் ஃபுல்லாக. அதில் தான் வந்திருக்கோம். அதாவது கோவிடுக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு வரதுனால என்னோ தெரியல, அவ்வளோ நல்லா இருக்குது இந்த கடலை பார்க்குறதுக்கு. சூப்பராக இருக்குது இந்த கடல், அவ்வளோ நல்லா இருக்குது. பாருங்க சீகல்ஸ் பறக்குது, செமையாக இருக்குது இந்த பீச்சு. ஓ வர்றது பெரிய அலை. ஓ மை காட், செம ஆழமாக இருக்குது பீச்சு, சூப்பராக இருக்குது பீச். ஆனால் ஃப்ளோரிடா ஞாபகார்த்தமாக கொஞ்சம் கிளிஞ்சல்லாம் எடுத்துக்கலான் இருக்கேன். இங்கே பாருங்கள் கீழே நிறைய கிளிஞ்சல் இருக்குது. ஒரு 2-3 ஞாபகார்த்தமாக கலெக்ட் பண்ணிக்கலாம். திஸ் ஒன் இஸ் ஃபைன், இதுவும் நல்லாயிருக்கு. ப்ளைனாக 2-3 எடுத்துக்கலாம் போதும். எடுத்தாச்சு, போய் அலசிட்டு வந்துடுமா. ஏன்னா அணு வந்து கிளாம்ஷெல்னு சொல்லும், அதனால் அணுக்காக ஒரு 4-5 எடுத்துட்டேன். போய் அலசிட்டு வந்தோம். க்ளீன் பண்ணியாச்சு. ஐயோ நுழைஞ்சிருச்சு, போச்சு. க்ளீன் பண்ணுறங்கிற பேரில் ஒன்றை உருட்டி விட்டுட்டேன், அது போயிடுச்சு. வருது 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 வருது. ஐயோ திரும்பவும் போயிடுச்சு இல்லை. ஐயோ ஒன்று போச்சுன்னா மிஸ் ஆச்சுன்னா ஆனதாங்க. நான்லாம் வந்து இந்த மாதிரி கிளிஞ்சலை தொலைச்ச மாதிரி நிறைய தடவை கொலுசெல்லாம் காடாடிச்சிருக்கேன். செம்மட்டி வீட்டில் இப்போ அந்த கிளிஞ்சலை போடுறேன், எனக்கு அதுதான் ஞாபகம் வந்தது. உங்களுக்கு யாராருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்கா? போய் ஏதாவது தொலைச்சிருக்கீங்களா? தொலைச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் அப்டேட் பண்ணுங்கள். நான்லாம் எண்ணிக்கையில் அடக்காத அளவுக்கு கொலுசெல்லாம் தொலைச்சிருக்கேன் பீச்சுக்கு போய். பீச்சில் நல்லா ஒரு வாக் போயிட்டு திரும்ப ரிட்டன் வீட்டுக்கு வந்தவங்க பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த லைட்டை வச்சு ஈச்ச மரம்லாம் எப்படி வந்து டெக்கரேட் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். இதுதான் அந்த பில்டிங்கை க்ராஸ் பண்ணி தான் வந்து நம்ம பீச்சுக்கு போனோம். இப்போ நம்ம தெருக்குள்ளே வரோம். இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், ஒரு வீட்டில் என்னம்மா லைட் டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். தெருவில் நம்ம ஊரில் போட்டிருப்பாங்கள்ல இந்த சோடியம் லைட்டு, அது மாதிரியே போட்டிருக்காங்க இங்கேயும். என்ன அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த ஊர்லாம் அப்படிதாங்க, கிறிஸ்மஸ் வந்தால் செம்மையாக டெக்கரேட் பண்ணுவாங்க. பாருங்க இந்த ஈச்ச மரத்தை அந்த இது வரைக்கும் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. சும்மா ஒரு குரோட்டன்ஸ் இருக்குது, அதில் ஃபுல்லாக லைட்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. கேரேஜ்லேருந்து எல்லாத்துக்குமே. இந்த ஈச்ச மரத்துக்கு பாருங்களேன், கலராக லைட்டு செம அழகாக இருக்குது. இது வந்து இந்த ஊரில் மெயில் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுதான் மெயிலெலாம் கொண்டு வந்து வைப்பாங்க. இந்த வீட்டோட மெயில் பாக்ஸ் இது. இதை பாருங்கள், இதுதான் நம்ம ஸ்டே பண்ணியிருக்க வீடு. இங்கே பாருங்கள், நம்ம பார்த்தோம் இல்லையா அந்த பகலில் அந்த தென்னை மரம், அதுக்கு நைட்டு பாருங்கள் எப்படி வந்து இது பண்ணியிருக்காங்கன்னு. சூப்பராக தென்னை மரத்துக்கு இந்த ரிம் வரைக்கும் அழகாக இது பண்ணியிருக்காங்க.
அங்கே பாருங்கள், தென்னை மரம் எப்படி குலையாக காய்ச்சிருக்கு பாருங்க, தெரியுதா? நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற தென்னை மரம் தான் அது. எல்லாத்துக்கும் எப்படி டெக்கரேட் பண்ணியிருக்காங்க பாருங்களேன், ரசிகனுங்க வாழறாங்க. அவ்வளோதாங்க இந்த விலாகு, ரொம்ப ஷார்ட் விலாக் தான் இது. சரி, நான் வந்து பீச்சில் கொஞ்சம் நேரம் என்ஜாய் பண்ண போகிறேன். நீங்களும் உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்போ ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு விலாகோட உங்களை சீக்கிரம் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் எல்லோரும் சந்தோஷமாக ஜம்முன்னு இருக்கணும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரியா? டாடா, see you soon.